எங்கள் கார்டனில் இருக்க இந்த பக்கம் வந்தீங்கன்னா நிறையா மெடிசனல் பிளான்ட்ஸ் இருக்கும். இது நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், ஆனாலும் இன்றைக்கி காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து வாழைத்தார் போட்டிருக்கு குட்டியாக. அப்புறம் இது வந்து முருங்கை மரம், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். இது நான் ஜூம் போகிறேன், நிறைய முருங்கைக்காய் காய்க்கும். இதுலேருந்து முருங்கை சூப்பு சாப்பிட்லாம், முருங்கைப்பூ பொரியல் செய்வோம். அப்புறம் அந்த பக்கம் இருக்கிறது மருதாணி மரம், அது ஆல்ரெடி நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மருதாணி மரம் அதுலேயும் பாருங்கள் எவ்வளோ பூ இருக்குது. இந்த பக்கம் அப்படியே வந்திங்கன்னா லெமன், அப்படியே க்ரீனிஷாக இருக்கும். இங்கே பார்க்குறதுக்கே மார்னிங் எந்திரிச்சு வந்து இப்படி பார்க்கும்போது இது வந்து நிறையா செடியெலாம் வந்து க்ளீன் பண்ணாமல் இருக்குது. பட் ஜென்ரலி நான் சொல்கிறேன், ரொம்ப க்ரீனிஷாக இருக்கும். நாங்கள் தேங்காயெலாம் மோஸ்ட்லி வெளியிலே வாங்க மாட்டோம், இங்கேருந்தே எடுத்துப்போம். எவ்வளோ தேங்காய் இருக்குது பாருங்கள். இந்த மகிழ மரம் லாஸ்ட் டைம் வந்து சின்னதாக இருந்தது, இப்போ எவ்வளோ பெருசாக க்ரீனிஷாக ஹைட்டாக ஆகிடுச்சு. அது தனியாக நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப